ஆக்சுவலி பசிக்குதுன்றதை விட த்ரோட் எல்லாம் பயங்கரமாக வலிக்குது, குரலே மாறி போச்சு. சில்லுன்னு இருக்குது இந்த இடத்துல வெதர். சூடாக சூப்பு மாதிரி வச்சு சாப்பிட்டா நல்லது. ஸோ நான் சூப்பு வச்சு நான் மட்டும் என்ஜாய் பண்ணி செல்ஃப் கம்பெனி கொடுத்துக்க போகிறேன். எங்கள் வீட்டில் ஃபேவரெட் எல்லாருக்குமே முருங்கைக்காய், முருங்கைக்கீரை. இதில் எது சமைச்சு கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. அதில் நம்பர் 1 லிஸ்ட்டில் இருக்கிறது எங்கள் வீட்டில் செய்கிற முருங்கைக்காய் சூப்பு. இது வந்து ஆக்சுவலி மஞ்சத்தூள் போட வேண்டாம், பட் எனக்கு ஒரு சின்ன கலர் டிண்ட்டுக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் மஞ்சத்தூள் லைட்டாக ஆட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து அந்த முருங்கைக்காயோட பல்ப்பு, அப்புறம் பருப்பு, சாறு எல்லாமே திக்காக இருக்கிறத எடுத்துட்டேன். என்னங்க சூப் ரெடி. ஏன் எப்போவுமே நான் செய்கிறத அப்படி ரசித்து அவ்வளோ எக்ஸ்ப்ரெஷனோட நீங்கள் சாப்பிட்றீங்க? அப்படி தான் சாப்பிடுவேன். ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த எபிசோடு. ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி கோல்டெலாம் இருந்ததுன்னா இந்த முருங்கைக்காய் சூப் வச்சு சாப்பிடுங்க. எங்கள் கேமராமேன் மாதிரி கல்யாணம் ஆகிடுச்சுன்னா முருங்கைக்காய் சூப் வச்சு சாப்பிடுங்க. ஓகே, டேக் கேர், பாய். பாய் சொல்லுங்கள்.